ஆக்சுவலியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டிக்கெட் பிரிட்ஜ் வந்து நாங்கள் பார்க்க போகிற வழியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாதுங்க. சீரியஸாக சொல்கிறேன். சுற்றியும் வந்து மலைகள் கிட்டத்தட்ட ஒரு 2500 அடிகளுக்கு உயரமான மலைகள் சுற்றி இருக்கிறது எல்லாமே. ஸோ அதுக்கு சென்டர் பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து அமைச்சு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடு ஃபுல்லாகவே தடுக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூங்கில் தப்பைகள் தான் வந்து கொடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்ஃபில்லாக வந்து அண்டர் கிரவுண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பயங்கரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃப்ரூட்ஸ் ட்ரீலாம் வச்சுருக்காங்க. ஸோ எது வேணாலும் பறிச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ நோ ப்ராப்ளம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி ஷாப்லாம் இருக்குது. ஸோ போகிற வரவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தேனி வளர்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எந்த இடத்துல பார்த்தாலுமே பெட்டி பெட்டியாக வச்சு தேனீகள் வந்து